பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த காலை பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறார்ல, சந்தோஷமா களி கூறுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளா இருக்கும், சரியா? அதனால எதை குறித்து கலங்காதுங்க. இன்றைக்கும் தேவனுடைய ஒரு அற்புதமான வார்த்தை சகரியா 3:4 நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரத்தை தரிப்பித்தேன் என்று ஆண்டவர் சொல்றார். என் மகனே, என் மகளே, நான் உன்னுடைய அக்கிரமத்தை உனக்கு மன்னித்து. இந்த சில சமயத்துல இந்த பாவ கரப்பட்ட உடனே நம்முடைய மனசாட்சி வாதிக்குது. நம்மளால பரிசுத்தமா வாழ முடியல, ஜெபிக்க முடியாது, அது மாதிரி சோர்வு வருது அவங்களுக்கு. அது மாதிரி சோர்ந்து போனீங்களா? இங்கே ஒரு தேவ மனிதன் தேவனுக்கு முன்பாய் நின்ற போது அழுக்கான வஸ்திரம் தரித்திருந்தார். அவருடைய நீதி அழுக்கான கந்தையா இருந்தது. பாவ கரைதான் அதற்கு சொல்லப்படுகிற ஒரு காரியம். அப்போ சாத்தான் வந்து நின்று குற்றப்படுத்துகிறான், இவன் பாவ கரை உள்ளவன், அழுக்கான வஸ்திரம் தரித்திருக்கிறவன் என்று. கர்த்தர் சொல்லுகிறார், அவனுடைய வஸ்திரத்தை மாற்றி புது வஸ்திரத்தை உடுத்துவீங்க, புதிய வஸ்திரத்தை தரிப்பித்து, நான் உன்னுடைய அழுக்கான வஸ்திரத்தை நீக்கிட்டேன், புதிய வஸ்திரம் உனக்கு தரிப்பிச்சுட்டேன். அதாவது உன் அக்கிரமத்தெல்லாம் நான் மன்னித்து விட்டேன், இப்ப நீ நீதிமானாக்கப்பட்டு விட்டாய், என் மகனா இருக்கிறாய் என்று தேவன் வெளிப்படையாக சொல்லுகிறார். அதைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் அக்கிரமத்தை எல்லாம் முன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த நீதியின் வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரத்தை நான் உனக்கு தரிப்பித்திருக்கிறேன். இப்பொழுது தேவனுடைய பிள்ளை என்ற வஸ்திரத்தை நீ தரித்திருக்கிறாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். கடந்து போன காலங்களின் அக்கிரமங்கள், மீறுதல்கள், அதையெல்லாம் ஆண்டவர் மாற்றி விட்டார். இனி அதை நினைத்து துக்கப்படக்கூடாது. சாத்தாத்தை சொல்லிக்கிட்டே இருப்பான், முன்னால் அதை செய்றியே, முன்னால் இப்படி செய்றியே, முன்னால் இப்படி நடந்தியே, அதெல்லாம் மாறிடுமான்னு. அதெல்லாம் ஆண்டவர் மாற்றி விட்டார். அழுக்கான வஸ்திரத்தை எடுத்து போட்டு விட்டார். இப்ப ரட்சிப்பின் வஸ்திரம் உங்களுக்கு தரிப்பிக்கப்பட்டு விட்டது. நீதியின் சால்வையை அணிவித்து விட்டார். இப்ப உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய மகள், என் ரத்தத்தினால உன்னை கழுவி நான் புதிதாக்கி விட்டேன். முந்தினவைகளை நினைக்காத, பழையவைகளை சிந்திக்காத, அதெல்லாம் முடிந்து போன காரியம். இப்பொழுது உன்னை என்னுடைய குமாரனும் குமாரத்தை ஆக்கியிருக்கிறேன் என்று சொல்றார். எவ்வளவு சந்தோஷம் இல்லை? இந்த மாதிரி நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை மேன்மைப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஆண்டவர் தான் இயேசு. அதுக்குத்தான் அவர் சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்து நம்முடைய அக்கிரமங்கள், மீறுதல்களை அவரே சுமந்து தீர்த்து விட்டார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கும். அதனால இன்றைக்கும் இயேசுவே, உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவினதற்காக ஸ்தோத்திரம், எனக்கு ரட்சிப்பின் வஸ்திரம் தரிப்பித்ததற்காய் ஸ்தோத்திரம், நீதியின் சால்வையை தந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், என்னை புது மனுஷனாய் புது மனுஷியாய் வைத்திருக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.